அன்புடன் சில நிமிடங்கள். அன்புடன் சில நிமிடங்கள். அன்பு ஒன்றும் அனாதை இல்லை. அன்பு ஒன்றும் அனாதை இல்லை. அனாதையாக்கப்படுகிறது ஒரு சிலரால். அனாதையாக்கப்படுகிறது ஒரு சிலரால். அன்பும் அருவருக்கப்படுகிறது அளவுக்கு மீறும் போது. அன்பும் அருவருக்கப்படுகிறது அளவுக்கு மீறும் போது. அன்பினால் வெறுக்க முடியாது, மறக்க முடியும், மன்னிக்க முடியும், மறுபடியும் அன்பு செலுத்திட முடியும். அதுதான் அன்பின் இயல்பு. அன்பினால் வெறுக்க முடியாது, மறக்க முடியும், மன்னிக்க முடியும், மறுபடியும் அன்பு செலுத்திட முடியும். அதுதான் அன்பின் இயல்பு. அன்பை சுமக்கும் வழியை விட இழக்கும் வழி கொடுமையானது. அன்பை சுமக்கும் வழியை விட இழக்கும் வழி கொடுமையானது. அன்பு ஓரிடத்தில் தோற்று போகுமேயானால் அன்பு ஓரிடத்தில் தோற்று போகுமேயானால் அது அன்பிற்காகத்தான் இருக்கும். அன்பிற்காக மட்டும்தான் இருக்கும். கேட்கிறதா? அன்பை வளர்ப்போம், அன்புடன் வாழ்வோம். அன்பே அனைத்தும், அன்புடன் அன்புடன் அன்புடன். அடுத்த தலைப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களில் நான், என்னில் நீங்கள். கேட்கிறதா? சிட்டு உடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிட்டு உடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. And ciao, bye from Kadoda Sogam. Kikirada. Vanaka.